கோடி கோடி நன்றி. ළමයිට උදව් කරා එමෝටම උදව් කරලා තියෙනවා මාත්‍යා. පස්සේ අපිට ගොඩාක් ඒක තියෙනවනේ මම බලන්නේ. අපි සතුටින් මාත්‍යා මේ වගේ අපි බලන්න අපේ සතුටින් මාත්‍යා මේ වගේ අපි බලන්න අපේ ඉන්න සතුටි කොයි මාත්‍යාත් මේ අපි බලන්න ආන්නේ. ආපේක ඒ තරම් සතුටක් නෑ ඉතින්. கோடி நன்றிகள் சார். கோடி கோடி நன்றி. கீழே எத்தனைக்கு வந்தீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்க. அட் டைம் தீவனுக்கு எடுத்துருங்க. எத்தனை மணி வரைக்கும் வேலை செய்யணும்னு கேட்டாங்க. 10 வேலை ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ இருக்கிறீங்க? 20 கிலோ 30 கிலோ அடிக்கடி ළමයිට උදව් කරා එමෝටම උදව් කරලා තියෙනවා මාත්‍යා. පස්සේ අපිට ගොඩාක් ඒක තියෙනවනේ මම බලන්නේ. අපි සතුටින් මාත්‍යා මේ වගේ අපි බලන්න අපේ ඉන්න සතුටි කොයි මාත්‍යාත් මේ අපි බලන්න ආන්නේ. எப்படி வராது ஜனாதிபதி நீங்கள் எந்த ஜனாதிபதியுமே எங்களை பார்க்க ஒரு நாளைக்கு வந்ததில்லை. நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அது இல்லாமல் சம்பளம் ஒரு 700 கூட்டி கொடுத்துருக்கீங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது எங்களுக்கு இந்த ரோட்டுக்கு பஸ் வேணும் சார். ஸ்கூல் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் இப்படி வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ඉතර දවසක් මේ උදව්ව කරලා නෑ මාත්‍යා. අපිට මේ පඩි වැඩි කරලා දීපු එකට ගොඩාක් ස්තුතියි. ஹாய் பேபி கோமது எப்படி Koy kendi. Koy diyelim. உங்களை எதிர்பார்த்தது நல்ல சந்தோஷம். மற்றபடி எங்களுக்கு இந்த சம்பளத்தை நீங்கள் ஜனாதிபதியாக வந்து எங்களுக்கு இந்த வருஷம் இந்த மாதம் எங்களுக்கு இந்த 750 ரூபா சம்பளம் கொடுத்தது எங்களுக்கு சரியான சந்தோஷம். இந்த சம்பளம் கிடைச்சிருக்கு, அது சரியான சந்தோஷம். ආපේක ඒ තරම් සතුටක් නෑ ඉතින්.
අපි වතු කම්පාව වෙලා මෙච්චර කවුරු බලලා නැහැ. අපි සෑරවිලා අපි බලනවනේ. දැන් සෑර අපි එක්කෙනෙක් වගේ අපි හරි සතුටු වෙනවා සෑර අපි ඔයගොල්ලෝ නාව පස්සේ. Sekarang kayak yang pakai. උත්තර සම්බලத்துக்கு நாங்களே வேலை இருந்துச்சு நன்றி சார். எல்லாம் வந்திருக்காங்க. කොහොමද උත්තර කාලේ වැඩ කරලා எவ்வளோ காலமாக இங்கே வேலை செய்யுங்க பெருசல் எடுத்துட்டு போவோம் ஒரு வருஷம் නෑ නෑ කලින් වැඩ කරලා දැන් කැෂ් වලින් වැඩ කරන්නේ දැන් අයින් වෙලා අයින් වෙලා කැලේ ඔව් රේටින් පස්සේ රිටර්න් වෙලා රිටයර් වෙලා ආයෙ වැඩ කරනවා கோடி நன்றிகள் சார். கோடி நன்றி. ரொம்ப நன்றிங்க சார். உங்க கால் இந்த மண்ணில் பட்டது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க சார். அப்படி ஒரு சந்தோஷங்க சார். பேச இயலாத அளவுக்கு சந்தோஷம். බුදුසසන ඉතින් කොහොමද වැඩ? හොඳින් කරගෙන යනවා සර්. අපි 1750ක් ඉල්ලලා උද්ඝෝෂණය කරා. දෙතුන් පාරම උද්ඝෝෂණය කළත් අපිට ඒ ගාන හම්බුන්නේ නැහැ. ඒ වුණාට ඔබතුමා ජනාධිපති වුණාට පස්සේ අපි ඉල්ලපු ගාන අපිට හම්බ වුණා. ඒ හින්දා අපි ගොඩාක් සතුටු වෙනවා. ස්තුති කරනවා. சரியான சந்தோஷம் சார். சந்தோஷங்க. நீங்க வந்து எங்களுக்கு சம்பளம் எல்லாம் கூட்டி கொடுத்ததுக்கு மிச்சம் நன்றிங்க. සමසිරුමලි කරුණාවෙන් ආදරෙන් පිළිගන්නවා අපි මත කලවත්තට ආවට පඩි වැඩි කරපු එක ගැන ගොඩක් සතුටුයි. ඒකට හොඳ අත්ප්‍රසන්නක් දෙන්න. ළමයිට කිව්වා මේව දෙන්න. ළමයිට සප්පාතු ස්කූල් බෑග් බඩු ඔක්කොම හම්බුණා. අවුරුදු 3ක් මගේ ළමයි ඉස්කෝලේ යනවා. ඒම දෙම ලැබුණා. පඩි වැඩි කරපුවම ගොඩක්ම සතුටුයි. අපි ගොඩාක් ඒ නිසා සර් ගොඩාක් ස්තුතියි. ඔයගොල්ලෝ සතුටින් ඉන්න ඕනේ සර්. හොඳයි සර්. இல்லை பரவாயில்ல Chano Foxy. Matiam ibadah api balanda api ini satu di koi matiat ni api balanda ini api ke terang satu kat ne itu kira ya எத்தனைக்கு வந்தீங்க திருப்பதி வந்தீங்கன்னு சொல்லுங்க அட்ட டைம் தீவனம் எடுக்கணும் எத்தனை மணி வரைக்கும் வேலை செய்யணும்னு கேட்டாங்க அத்தனை மாதிரி ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ இருக்குதுங்க 20 kilo 30 kilo அடிக்கடிக்கிற மச்சு පස්සේ අපිට ගොඩාක් ඒක තියෙනවනේ මම බලන්නේ අපි සතුටින් මැතිය මේ වගේ අපි බලන්න අපි ඉන්න සතුටින් කොයි මැතියත් මේ අපි බලන්න ආන්නේ எப்படி அதாவது ஜனாதிபதி நீங்கள் எந்த ஜனாதிபதியுமே எங்களை பார்க்க ஒரு நாளைக்கு வந்ததில்லை. நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அதில் கூட்டி கொடுத்துருக்கீங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது எங்களுக்கு இந்த ரோட்டுக்கு பஸ் ஸ்கூல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் இப்படி வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Cara dah usah minum dua karena ni, macam
අපිට මේ පඩි වැඩි කරලා දීපු එකට ගොඩාක් ස්තුතියි. Awesome.